பெற்றவள் விட்டனள் பிறவிச் சுழலில், கற்றவர் விட்டனர் கண்டதோர் பிழையில், மற்றவர் விட்டனர் மாறும் கருத்தில், விட்டனர் விட்டிலும் கைவிடுமோ சிவனே. வழியும் பாலின் நிறம் மாறும் நீலம், கரைந்து வினைகள் பார்க்கத் தீரும், உறையும் பணியில் உலவும் ஈசன், பிறையும் நதியும் சிகை சூடிய தம்பிரானே. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம். இனி சிவானந்த லகரியின் 63வது ஸ்லோகத்தை காண்போம். மார்காவர்த்தித பாதுகா பசுபதேரங்கஸ்ய கூர்ச்சாயதே, கண்டூஷாம்பு நிஷேச்சனம் புரரிபோ திவ்யாபிஷேகாயதே, கிஞ்சித் பக்ஷித மாம்சசேஷகபலம் நவ்யோபஹாராயதே, பக்தி கிம் ந கரோத்யஹோ வனச்சரோ பக்தாவதம்சாயதே. இதனை தமிழ் கவிதை வரிகளில் காண்போம். கண்ணில் பதித்த கண்ணப்பன் பாதம் நின் சிரசில் வெளிரும் கூர்ச்சமானது, சிந்திய உமிழ் நீர் மந்திர நீராய் வழிந்து சிவனை நீராட்டுது, உண்டு சுவை தயிஞ்சிய கவளம் நஞ்சுண்ட கண்ட நிவேதனமாகுது, பக்தியின் பெருமை மலை உச்சியாய் உயர்ந்து சிவ அத்தனின் பெருமை கூறுது. இப்பாடலின் விளக்கமானது, அன்பினால் வேடன் கண்ணப்பன் சிவன் கண்ணில் வழிந்த குருதி பெருக்கை தடுக்க தன் கால் பதித்து சிவன் கண்ணில் அடையாளம் வைத்தான். அவன் சுவை பார்த்து பின் படைத்த மாமிச உணவானது நஞ்சை உண்டு உலகெல்லாம் காத்த சிவபெருமானின் நைவேத்தியமாயிற்று. கூடவே சேர்ந்த அந்த பக்தனின் எச்சிலாகிய உமிழ்நீரும் சிவனுக்கு அபிஷேகம் ஆகி போனது. இத்தகைய பக்தி நிலையை மகிழ்ந்து ஏற்கும் சிவனார் உத்தம குணத்தை புகழ வார்த்தைகள் உண்டோ? ஸ்ரீ குருபியோ நமக. எல்லையில்லாதவளும் எல்லைகளுக்கு உட்படாதவளும் பிரபஞ்ச சக்தியாகி பேராற்றலும் பேரொழிலும் கூடிய அண்டங்கள் அனைத்தையும் காத்து ரட்சிக்கும் அன்னை பராபரையின் சௌந்தரியத்தை சௌபாகியத்தை ஸ்ரீ ஆதிசங்கரர் சௌந்தரிய லகரி என்னும் அற்புத அருள் காவியமாய் 100 சமஸ்கிருத ஸ்லோகங்களில் உலக நலன் வேண்டி அளித்திருக்கிறார். குழந்தைகளுக்கு தின்பண்டம் திகட்டுமோ? உலக அன்னையின் அழகை வர்ணிக்கும் அத்தெய்வீக பாடல்கள் அவளின் குழந்தைகளான நம் அனைவருக்கும் கேட்க இனிக்கும், பார்க்க பாக்கியங்கள் அனைத்தும் கொடுக்க வல்ல மதுர கவி வரிகளாகும். அம்மையின் அழகோ அளப்பரியது. அதை தேனினும் இனிய தமிழ் கவிதை வரிகள் கொண்டு உலகம் போற்றும் சௌந்தரிய லகரியை உங்கள் முன் வைக்கிறோம். கண்டு கேட்டு உண்டு உயிர்த்தறியும் ஓர் பொருளாய் காணும் அகிலாண்டேஸ்வரியின் அழகை அள்ளி பருகுவோம், ஆனந்தம் அடைவோம். அகத்தில் அவள் எழில் சித்திரத்தை அருள் கொண்டு அன்புடன் வரைவோம். எங்கும் நிறையேந்துழையாலை
எல்லோருக்கும் இனியவளை, தங்குமிடம் பொங்கி தழைக்க வைக்கும் தாயவளை, தலைவியை, தற்பறையை தமிழ் கொண்டு வணங்கி வாழ்த்துவோம் வாருங்கள். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர. முதலில் 63வது ஸ்லோகத்தை காண்போம். இந்த ஸ்லோகமானது மனதை வெல்லும் ஆற்றலையும் லட்சுமி கடாட்சத்தையும் கொடுக்கக்கூடியது. ஸ்மித ஜோத்ஸ்னாஜாலம் தவ வதன சந்திரஸ்ய பிபதாம் சகோராநாமாசி ததிரசதயா சஞ்சுஜடிமா அத்தஸ்தே சீதாம்சூர் அமிர்தலகரீமாம் லருச்சயக பிபந்தி ஸ்வச்சந்தம் நிஷி நிஷி பிருஷம் காஞ்சி கதியா. தமிழ் பாடல் வரிகளில் இந்த 63வது ஸ்லோகத்தை காண்போம். அழகின் ஒளியே அற்புதமே, அமுதம் ஒழியும் வதன பௌர்ணமி, உண்ணும் சகோர புள்ளினம் திகட்டி தேடும் ஒழுமதி பொழிப்பு சுவையே, வானோர் வணங்கும் வளர்மதியே வாழிப்பே, வரந்தர வாசல் வரும் நிதியே நித்திலமே, வானோர் வணங்கும் வளர்மதியே வாழிப்பே, வரந்தர வாசல் வரும் நிதியே நித்திலமே. இப்பாடலின் விளக்கமானது, தாயே, உன் நிலவு போன்ற முகத்தில் உள்ள இனிமையான ஒளிமயமான புன்னகையை நிலவு ஒளி என்று நினைத்து குடித்த சகோர பட்சிகள் உன் அமிர்தம் போன்ற இனிமை ஒளியால் திகட்டல் கொண்டு அதை மாற்றிக்கொள்ள நினைத்து சந்திரனுடைய அமிர்த ஒளி கிரணங்களை புளித்த கஞ்சியாக எண்ணி அதை இரவு நேரத்தில் குடிக்கின்றன. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.